ஹலோ கைஸ், வெல்கம் டு யூடியூப் சேனல். ஈவினிங் டைம் எங்கேயாவது சாப்பிட வெளியே போகலான்னு சொல்லிட்டு ஊரை சுற்றிட்டு இருக்கப்போ தான், இல்லைங்கடா அம்மா வீட்டில் ஏதோ செஞ்சு தரேன் அப்படின்னாங்க. என்னடா கேட்டப்போ தான் பிரியாணி செய்கிறேன் அப்படின்னாங்க. ஐயா சந்தோஷம் அப்படின்னாங்க. சரி அப்போ பிரியாணி எப்படி செய்யணும் போய் ஃபஸ்ட்டு சட்டியை வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றினாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டாங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் அந்த இலை அதெல்லாம் போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் வணக்கினாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை கொஞ்சம் போட்டாங்க. இஞ்சி பூண்டை போட்டு நல்லா கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தக்காளி அப்புறம் கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு ஒரு கிண்டுனாங்க. அதுக்கப்புறம் தக்காளி வணங்கினதுக்கப்புறம் இதில் மசாலாலாம் போட்டாங்க. மசாலா போட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டாங்க. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிட்டாங்க. தயிர் ஊற்றி நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா கடைசியாக போட்டாங்க. கடைசியாக போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சிக்கனை எடுத்து போட்டாங்க. சிக்கனை போட்டதுக்கப்புறம் வாடையே இழுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டாங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து பார்த்தா ஆரம்பிக்கலாங்களா? அப்புறம் என்ன வாழையிலே தண்ணி வச்சு குளிப்பாட்டு